என்ன கேம் போனா என்ன கேம் பேரை மறந்துடுச்சு பாருங்க. நம்ம கொஞ்ச நேரம் கொஞ்சம் குட்டி வீடியோவா இருந்தாலும் நீங்க மனுஷிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணா கூட கொஞ்சம் குட்டி வீடியோனா ஒருத்தருக்கு என்ன பாய் காய் சும்மா நான் சொன்னேன் ஓகே. ஆனால் இந்த வீடியோ எடுக்கிறேன் நைட்லாம் எடுத்துட்டு இருக்கிறோம். நான் ஐபிஎல்ல வேற விளாண்டுருக்கேன். ஏன்னா பகுன்னு எடுத்து எடுக்கிறேன். இப்போனா நான் கொஞ்சம் கம்மனு நான் உங்கள்கிட்ட பேசுவேன். ஏன்னா டிலீட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் வீடியோ திரும்ப ஒன்று வச்சுருந்தேன். நான் யூடியூப்ல வச்சுருந்தேன். நான் யார்கிட்டே பேசுறேன் நானே. நான் பண்ணேன் இந்த மேட்ச் பண்ணா நம்ம எப்படி வாய்ஸ் ஓடுது. இப்படி வாய்ஸ்லாம் நினைக்க முடியாது. நீ வாய்ஸ் போயிட்டு இருக்கு. அப்ப சொன்ன சொல்லுவா என்னது வீடியோ டிலீட் பண்ணாத. அது இல்ல வேற ஒண்ணு. நான் காலை சொன்னேன் சொதப்பிடுச்சு வீடியோவே. சொதப்பிடுச்சு சொன்ன எந்த வீடியோ சொதப்பிடும் சொல்லுவா. எந்த வீடியோ சொதப்பிடும் தாத்தா? காத்தா அது வேணா. அது ஏன்டா என்ன சொல்லாது. இப்ப என்ன காலேஜ் மைண்ட் கிராஃப்ட் தரேன்டா டவுன்லோட் பண்ணி. மைண்ட் கிராஃப்ட்னா மறக்க மாட்டேன். இல்ல நீ என் வீடியோவை தூக்கிடுவேனே. பாத்தீங்கன்னா தம்பி பாத்தீங்கன்னா என்னை மிரட்டுறான். என்னன்னா மைண்ட் கிராஃப்ட் கேம் விளாடணுமா அவன் ஏன் ஐபிஎல் விளாடணுமா அவன் டவுன்லோட் பண்ண முடியாதாமா. அவன் பண்ணல அவன் டவுன்லோட் பண்ணலன்னா என் யூடியூப் வீடியோ எடுத்து டெலீட் பண்ணிடுவானாமா. அந்த மாதிரி சொன்னான். ஐயோ எம்மா இந்த கேம் பேரு பண்ணியா இந்த கேம் செம்மையா இருக்கும். இப்ப நம்ம ஏதோ கேள்வி இருக்கு. அதனால நமக்கு அந்த பிளாக் இருக்கணும். ஏதோ ஒரு கேம் இவங்க கம்பெனி போல ஏதோ போலீஸ் ஓகே ஓடுறான். இங்கே நம்ம பாம போட்டு கார வடிக்க வைக்கலாம் தானே நீ நினைச்ச. கார அரைச்சிட்டு போகுது. ஓகே தரமா பாத்தீங்கன்னா வச்சு விட்டானுங்க. ஓகே நம்ம கடைசி ஒரு இது கொண்டீங்க. கொஞ்சம் குட்டி வீடியோ வந்தாலும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண ஆகணும். இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா 10K லைக்ஸ் டார்கெட் பண்ணிக்கொள்ளும். ஓகே வேணா இந்த மேட்ச் பண்ணா எப்படியா இல்ல இன்னும் ஒரு இடத்துக்கு போறோம். அந்த இடத்துக்கு போய் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். இடம்னா ஒண்ணு கிடையாது. நம்ம எப்படி ஹைவே போறதுனா பாத்தீங்கன்னா நம்ம ஹைவேல போயிட்டு இருக்கோம். ஆட்டோ சங்கர் ஆட்டோ எடுத்துட்டு போலாம். ஹைவே வேற இதுல ஆட்டோனா வண்டியே கிடைக்காது. இப்ப நம்ம எப்படி போறது? ஆட்டோ உடஞ்சிச்சுன்னா ஓகே ஓகே கொஞ்சம் குட்டி இல்லைன்னா நம்ம ரொம்ப தூரம் போறோம். இந்த எந்த இடம்னா சொல்ல முடியாது. போற இடத்த பாத்துனா ஆகணும். ஓகே அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா கட்டம்னா வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய் பாய். கரெக்டா சொன்னேன். இந்த வீடியோக்கு என்ன பண்ணோமா? ஓகே இந்த வீடியோ எல்லாம் முடிஞ்சிரு. ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.